வணக்கம். இது தேன்சிட்டுக்களின் சண்டே ஷார்ட்ஸ். தும்மல். இந்த உலகத்துல தும்மாத மனிதர்களே இல்ல. அப்படிப்பட்ட தும்மலை பத்தி தெரியுமா? காற்றை தவிர்த்து தூசியோ முடியோ காற்றோட சேர்ந்து மூக்குக்குள்ள போகும்போதுதான் தும்மல் வருது. உடம்புக்கு வேண்டாத பொருள் உள்ள நுழையும் போதே நம்மளுக்கு எச்சரிக்கையா சொல்றதுதான் இந்த தும்மல். அதனாலதான் குழந்தைங்க தும்மும் போது நம்ம வீட்டு பெரியவங்க 100 ஐசு அப்படின்னு சொல்வதுண்டு. தூசி போன்ற அந்நிய பொருட்கள் இனியும் மூக்கு வழியா உள்ள நுழையாம பாத்துக்கிட்டா உனக்கு ஆயுசு 100 அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்து. ஆழ்ந்து தூங்கும் போது தும்மல் வருவதில்லை. பெரும்பாலும் கண்களை திறந்து தும்ம முடியாது. தும்மலை அடக்க முயற்சி செஞ்சா முதுகு வலி, சுளுக்கு அப்படின்னு ஆபத்துல தான் போய் முடியும். இந்தியா, ஈரான்ல சில இடங்கள்ல தும்மலை அபசகுணமா பாக்குற வழக்கமும் உண்டு. இதுவே போலாண்டுல தும்மல் வந்தா யாரோ உங்களை பத்தி அவதூறா பேசுறாங்கன்னு சொல்லுவாங்களாம். தமிழ் இலக்கணமான அகத்திணையில தும்மல் பத்தின ஒரு செய்தியும் இருக்கு. அங்கு தலைவன் தும்மறத பார்த்து வேறொரு பெண் தான் தன் தலைவனை நினைக்கிறான்னு சொல்லி தலைவி ஊடல் கொள்வதா பாடல் அமைந்திருக்கும்.